இயற்கையின் படைப்பில் எந்த ஒரு உயிரினத்திற்கும் அதற்கு தேவையான தனித்திறமையோடு தான் படைக்கப்பட்டிருக்கு. எந்த ஒரு உயிரினமும் இந்த உலகில் அற்பமானதல்ல. எல்லா உயிரினங்களும் அற்புதமானதுதான். பறவைகள் வலசை போறது பத்தி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அவை பல ஆயிரம் கிலோமீட்டர் கடலுக்கு மேல பறந்து கண்டம் விட்டு கண்டம் செல்வது வழக்கம்ங்கிறதும் நமக்கு தெரியும். அப்படி அந்த பறவைகள் பறக்கும் வழித்தடத்துல இறங்கி ஓய்வெடுக்க எந்த ஒரு நிலப்பரப்பும் இருக்காது. அதனால அவை ஒரு சிறிய மரக்குச்சிய தன்னோட எடுத்துக்கிட்டு பறக்குமா. ஓய்வு தேவைப்படும் பொழுது அந்த குச்சியை கடல் பரப்பு மேல மிதக்க விட்டு அதன் மேல அமர்ந்து ஓய்வெடுத்து திரும்ப பறக்க ஆரம்பிக்குமா. என்ன ஒரு ஆச்சரியப்பட வைக்கிற திறமை பாத்தீங்களா. இந்த வீடியோவை பார்க்கும்போது பறவைகள் இறங்க முடியாத இடங்கள்ல இப்படி கூட ஓய்வு எடுக்குமோன்னு தோணுது. அதனால இந்த உலகில் எந்த உயிரினமும் அற்பமானதல்ல. எல்லா உயிரினங்களும் அற்புதமானதுதான்.